ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஃபவுண்டைன் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்க போகிறேன் நான். ஸோ சிம்பிளாக வீட்டில் உள்ள வேஸ்ட்டு அந்த ஐட்டத்தை மட்டும் வச்சு நான் உங்களுக்கு ஃபவுண்டைன் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்க போகிறேன். ஸோ அதுக்கு என்னென்ன தேவைன்னா காமிக்கிறேன் பாருங்கள். தேவைன்னா அந்த லாஸ்ட் டைம் நான் யூஸ் பண்ண இண்டக்ஷன் ஸ்டவ்வில் பாதி கட் பண்ண பீஸ், அந்த பீஸு ப்ளஸ் ஒரு மோட்டரு, 2 வாளி, அதாவது பெயிண்ட் டப்பாவோட வாளியோட கேப் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதை மட்டும் வச்சு தான் நான் பண்ண போகிறேன் பாருங்கள். ஸோ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருக்க அந்த பீஸில் 2 பக்கெட்டும் ஓப்பனில் இருக்குது. ஸோ ஒரு பக்கெட் நம்ம க்ளோஸ் பண்ணணும். ஸோ நான் அந்த பக்கெட் நான் க்ளோஸ் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து பாட்டம், நம்ம தரையில் வைக்கிற பக்கம். ஸோ நான் எதை வச்சு க்ளோஸ் பண்ண போகிறேன்னா அந்த வாளியோட கேப் இருக்குல்ல, அந்த கேப்பை வச்சு தான் நான் வந்து இதோட நான் வந்து ஒரு பாட்டத்தை வந்து நான் க்ளோஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி எம்சில் நான் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஸோ இந்த எம்சில் 2ஐயும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நல்லா லீக் ஆகாத அளவுக்கு நல்லா ஒட்டிக்கணும். ஸோ பார்த்திங்கன்னா நான் வந்து ரொம்ப நைஸாக தான் ஒட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் பீஸ் எடுத்துகிட்டு நல்லா அப்படி ரொட்டேட் பண்ணிவிட்டு அதை வச்சு தான் நான் வந்து கம்ப்ளீட்டாக ஒட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப லைட்டாக தான் ஒட்டுறேன். ரொம்ப இதுவாக ஒட்டின திக்னஸ் ஒட்டினா பார்க்கவும் அசிங்கமாக இருக்கும், கொஞ்சம் ஃபினிஷிங் இருக்காது. ஸோ அதனால தான் அப்படி ஒட்டுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நான் உள்ளேயும் அவுட்டர் ஷேடு நல்லா லீக் ஆகாத அளவுக்கு நல்லா சீல் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் என்னென்னா நம்ம வந்து இந்த கேப் அதில் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் ½ அன் ஹவர் ஆயிடுச்சு, காஞ்சிடுச்சு நல்லா. ஸோ நம்ம வந்து இந்த கேப்பை இதில் ஃபிக்ஸ் பண்ணணும். கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இது மேலே தான் நம்ம வந்து அந்த ஃபவுண்டைன் டேபிள் டாப் மேலே வைக்கிற மாதிரி ஃபவுண்டைன் வந்து மேலே தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து நம்ம வந்து வாட்டர் மறுபடியும் ரீசைக்கிள் ஆகிறதுக்காண்டி இதில் ஒரு ஹோல் பண்ணணும். ப்ளஸ் வந்து பல்ப் வைக்கிறதுக்காண்டி ஒரு செட்டப் பண்ணணும். ஸோ இதை வந்து ஃபவுண்டைன் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம பல்ப் வைக்க முடியாது. ஸோ ப்ராப்ளம் ஆகும். ஸோ அந்த பல்போட கேப் எடுத்து நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனேன் இதில். ஸோ இந்த அளவு கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் நடுவில் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறேன் பல்பை. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த லைட்டுக்கான இதை வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ எம்சியில் வச்சு இதை வந்து பேக் பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து மேலே இந்த பம்ப்லேருந்து வர்ற கனெக்ஷனு மேலே வர்றதுக்காண்டி இங்கே ஒரு ஹோல்ட் பண்ணணும். ஸோ நான் வாட்ரு அந்த பம்ப்லேருந்து வர்ற லைனுக்காண்டி ஒரு ஓட்டையும் ப்ளஸ் ரிட்டன் போகிறதுக்காண்டி இந்த மாதிரி 5 ஓட்டையும் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த மாதிரி ஸ்டோனு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இது எல்லாமே இதுலேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். நார்மலாக கட்டுற அந்த இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை சுற்றி வச்சு நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது பாருங்கள் அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து எம்சியில் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் மேலே வர்றது எல்லாமே நம்ம ஒயிட் சிமெண்ட்டை வச்சு நான் பேக் பண்ண போகிறேன். ஏன்னா பிளாஸ்டிக்கோட எம்சில் பிடிக்கும், ஒயிட் சிமெண்ட் பிடிக்காது. ஸோ நான் ஃபஸ்ட்டு எம்சியில் வச்சு பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த ரவுண்டு தான் வந்து இது ஒயிட் சிமெண்ட்டை வச்சு பேக் பண்ண போகிறேன். ஸோ அந்த மாதிரி நான் வந்து ஸ்டோனை வந்து எம்சியில் வச்சு பேக் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு ½ ஃபீட்டு நான் வந்து இந்த மாதிரி எடுக்குவேன் மேலே ஹைட்டாக. ஸோ நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த ஸ்டோன்ஸை பூரா வந்து நான் வந்து எம்சியில் வச்சு நல்லா ஒட்டியிருக்கேன். ப்ளஸ் அந்த ஆல்ரெடி ஹோல்ட் பண்ணியிருந்தோம்ல அதில் வந்து அந்த டியூப்பிங்கை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், டியூப்பிங்கை வச்சு உள்ளே வச்சு இது பண்ணிட்டேன், நிற்க மாதிரி வச்சு விட்டேன். ஸோ இதை சுற்றி தான் நம்ம வந்து ஃபுல்லாக அந்த ஸ்டோன்ஸை நம்ம வந்து ஃபுல்லாக இதுலேருந்து இது வரைக்கும் நம்ம ஃபுல்லாக ஹைட்டு இந்த ஹைட்டு வரைக்கும் நம்ம அடிக்கிட்டு போக போகிறோம், டாப் வரைக்கும். ஸோ பாருங்கள். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த கேப்பை பூரா பேக் சைடு பார்த்திங்கன்னா கேப் இருக்குது. ஸோ இதை பூரா வந்து நான் வந்து ஒயிட் சிமெண்டால் பேக்கிங் பண்ண போகிறேன் ஃபுல்லாக. ஏன்னா வாட்ரு மேலேருந்து கீழே விழுகிறது பின்னாடி வந்துடக்கூடாது. ஸோ அதனால் ஃபுல்லாக அந்த கேப்பை பூரா நான் ஒயிட் சிமெண்ட் வச்சு நான் பேக் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பாஸ்டா பாரிஸ் வாங்கியிருக்கேன் ஒரு பேக்கெட்டு. அப்படியே லாஸ்ட்டு வீடியோவில் அந்த இண்டக்ஷன் ஸ்டவ் செஞ்சது போக மிச்சம் உள்ளது தான் இது. ஸோ இதை வந்து நான் வந்து இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன் பாருங்கள். ஸோ ஒயிட் சிமெண்ட் இந்த மாதிரி பேஸ்ட் ஆக்கி தான் வச்சு நான் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு செமி சாலிடில் அந்த ரேஞ்சில் வச்சு தான் நான் பண்ணுறேன் பேக்கிங்கு. ஸோ ஒன்று மேலே ஒன்று நான் அடுக்கிக்கிட்டே போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்துருச்சு. ஸோ இது மேலே வரைக்கும் இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ இது வரைக்கும் நான் வந்து ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறேன். ஸோ
நான் வந்து கம்ப்ளீட்டாக நான் ஒட்டிட்டேன், பார்த்தீங்கன்னா தெரியும். டாப் வரைக்கும் அந்த இதை கொண்டு வந்து வச்சுட்டேன். நான் மேலே கொண்டு வந்து இந்த பைப் வச்சுருக்கேன். நான் இதை கட் பண்ணி விட்டுட்டு இது பண்ணி விட்டால் முடிஞ்சிச்சு. ப்ளஸ் பெயிண்டிங் அடிக்கணும், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. பெயிண்டிங்கு கீழே மோட்டர் ப்ளஸ் லைட்டோட கனெக்ஷன் கொடுக்கணும், அது மட்டும்தான். ஸோ அது கொடுத்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ நம்மளோட இது அந்த சிமெண்ட்டு நல்லா காஞ்சிருச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். நெக்ஸ்ட்டு நம்ம பெயிண்டிங் தான் கொடுக்கணும். ஸோ பெயிண்டிங் எப்படி கொடுக்குறேன்னு பாருங்கள். ஸோ நான் அந்த மாதிரி பெயிண்டிங் கொடுத்துருக்கேன். கலரு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு க்ரீனு ப்ரௌனு சேர்ந்தாப்புற கலர் கொடுத்துருக்கேன். ஸோ உள்ளே வந்து லைட்டாக ப்ளூ கலர், ஏன்னா வாட்ரு உள்ளே நிற்கிறதுனால லைட்டாக ப்ளூ கலரு, ப்ளஸ் லைட்டாக அந்த பாசி இருக்கிறதுனால லைட்டாக க்ரீன் கலரு, ப்ளஸ் அந்த பாறைக்கு எல்லாமே ப்ரௌன் கலர் கொடுத்துருக்கேன் நான். ஸோ கலரிங் இதுவும் முடிஞ்சிருச்சு. நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரலாக இருக்க மாதிரியே இருக்கும், பாருங்கள். ஸோ நம்மளோட ஃபவுண்டைன் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து கலர் நான் கொடுத்துட்டேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாக கலர் பெயிண்டிங் கொடுத்துட்டேன். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லு க்ரீனு ப்ரௌனு இந்த மாதிரி கலரில் தான் நான் கொடுத்துருக்கேன் ஃபுல்லாக. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, உள்ளே லைட் ஆல்ரெடி இருக்குது, ஹோல்ஸ் நிறையா போட்டிருக்கேன். ஸோ வாட்ரு உள்ளே இருக்க போகிறதுக்காண்டி ஸோ பம்பு ப்ளஸ் வந்து வயரோடையும் நான் கனெக்ஷன் கொடுத்துட்டேன். உள்ளே இருக்க இன்னும் லைட்டு ஃபிட் பண்ணல, லைட்டை ரெடி பண்ணி இருக்குது. நான் லைட் இன்னும் ஃபிட் பண்ணல, உள்ளே இருக்க இது ஃபிட் பண்ணணும். ப்ளஸ் வந்து நம்ம இந்த டெக்கோர் ஒர்க்குக்காண்டி கொஞ்சம் இந்த ஸ்டோன்ஸு ப்ளஸ் அந்த க்ரீன் கலர் லீஃப் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதை தான் நம்ம அடுத்து ஒட்ட போகிறோம் இதில். ஸோ அதை எப்படி ஒட்டுறதுன்னு காமிக்க பாருங்கள். ஸோ நான் வந்து அந்த க்ரீன் கலர் லீஃபை வந்து லைட்டாக ஒட்டி விட்ருக்கேன் டெக்கோர் ஒர்க்குக்காண்டி, பார்த்தீங்கன்னா தெரியும். டாப் வரைக்கும் ஒட்டியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த ஸ்டோனை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி லைட்டாக தூவி விட போகிறோம் ஸ்டோனை, பாருங்கள் எப்படின்னு. ஸோ நம்மளோட ஃபவுண்டைன் 100% கம்ப்ளீட் பண்ணியாச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ மோட்டரு ப்ளஸ் லைட்டு கனெக்ஷன் நான் பேக் சைடு கொடுத்து வச்சுருக்கேன். ஸோ சப்போஸ் லீக் ஆகிடுச்சுன்னா கீழே பிளேட் வச்சுருக்கேன், லீக் ஆகாது, ஆல்ரெடி செக் பண்ணிட்டேன். ஸோ இப்போ செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. ஸ்டார்ட் பண்ணு. ஃபஸ்ட்டு மோட்டார் போடுறேன் நான். 2 செகண்ட்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஸோ மேலேருந்து வாட்டர் ஃப்ளோ ஆகுது, பார்த்தீங்கன்னா தெரியும். மேலேருந்து வாட்டர் ஃப்ளோ ஆகி அப்படியே மேலே சைடு வழியாக வளைஞ்சு கீழே வந்து விழுகுது. ஸோ கீழே லேம்ப் வச்சுருக்கேன் நான், உள்ளே இருக்க நல்லா கிளியராக தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ கீழே விழுந்து அந்த பாக்ஸுக்கு மறுபடியும் ரீசர்க்குலேட் ஆயிரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். ஸோ வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சிம்பிள் தான். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் நம்ம வந்து பார்ப்போம். பாய்.